வெல்கம் டு ஸ்நாக் டைம் மக்களே. Vivo ரீசெண்டாக ரிலீஸ் பண்ண V20 அப்படின்ற மொபைல் டிவைஸ் இப்போ நம்ம கைக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் அன்பாக்சிங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல. ஸோ இந்த வீடியோவை ஒரு அன்பாக்சிங் வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக் பண்ணியிருக்கேன். அதிகமாக பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடுறேன். அண்ட் எப்பயும் போல தான் வெல்கம் டு ஸ்நாக் டைம் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Vivo V20 உடைய அன்பாக்சிங் அண்ட் மை ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன். Vivo V20 உடைய பாக்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக அட்ராக்டிவாக இருந்துச்சு. அண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. பாக்ஸுக்கு உள்ளார V20 போட்டு ஒரு சின்ன பவுச் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த பவுச்சில் தான் நமக்கு சில புக்லெட்ஸ் அண்ட் டிபிஓ கேஸ் கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி அப்புறமா பார்க்கலாம். அண்ட் உள்ளே போனால் நம்மளுடைய Vivo V20 இருந்துச்சு. ஸோ Vivo V20 எப்படி என்னதுன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த கேஸில் வேறு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். அண்ட் நமக்கு பாக்ஸ்குள்ள Type-C கேபிள் கொடுத்துருக்காங்க. 33 வாட்ஸ் ஃப்ளாஷ் சார்ஜரையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு ஹெட்செட்டையும் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நிறைய பேர் கொடுக்க மாட்டுறாங்க, இவங்களாவது கொடுத்துருக்காங்களே. அண்ட் அவ்வளோதான். அதுக்கப்புறமா இந்த பாக்ஸில் எதுவும் கொடுக்கல. அப்படியே நம்ம அந்த சின்ன பாக்ஸ் கிட்ட வந்தோன்னா நமக்கு ஒரு சிம் எஜெக்ஷன் டூல் கொடுத்துருக்காங்க. கூடவே சில புக்லெட்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் டிபியூ கேஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் உண்மையிலேயே இந்த டிபியூ கேஸோடைய குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம மெயின் ப்ராடக்ட்குள்ளே வரலாம். நம்ம வாங்கியிருக்கிற V20 மிட் நைட் ஜாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலர். இதுலேயே சன்செட் மெலோடி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு கலர் வெர்ஷனும் இருக்குது. அது சன்லைட்டில் பட்ட கலராக மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் நான் மிட் நைட் ஜாஸ் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஃபோனுக்கு 6.44 இன்ச் ஃபுல் HD ப்ளஸ் AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அண்ட் டாப் நாச்சில் 44 மெகா பிக்சலுக்கான ஃப்ரண்ட் கேமராவையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதே கேமரா தான் ஆட்டோ ஐ ஃபோக்கஸிங்கும் பண்ணும். ஸோ ஃபோக்கஸ் சும்மா பக்காவாக இருக்கும். அப்படியே நம்ம பேக் சைடுக்கு போனோம்னா அங்கே 64 மெகா பிக்சலுக்கான ஒரு பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே 8 மெகா பிக்சலுக்காக ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. இதுதான் மேக்ரோ, பொகே அண்ட் அல்ட்ரா வைட் ஷாட்ஸ் எல்லாம் பார்த்துக்கும். அண்ட் அதுக்கு பக்கத்துலேயே 2 மெகா பிக்சல் கேமராவையும் கொடுத்துருக்காங்க. 8GB ரேம் அண்ட் 128GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் இருக்கிற இந்த டிவைஸில் நமக்கு Android 11 ரன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஃபோனில் ஸ்னாப்டிராகன் 720G ஆக்டா கோர் ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு இனிமே கூட இவங்க புஷ் பண்ணியிருக்கலாம். பட் 720Gன்றதே நல்ல ஃபாஸ்டான ஒரு ப்ராசஸர் தான். இந்த மொபைலில் நமக்கு 4000 mAhக்கான ஒரு பேட்டரி கிடைக்குது. அண்ட் அதுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக 33 வாட்ஸ் ஃப்ளாஷ் சார்ஜரையும் கொடுத்துருக்காங்க. அண்ட் நான் ஃபோனை பூட்டப் பண்ணுறதுக்காக சார்ஜ் போடும்போது கூட நல்ல ஒரு சார்ஜிங் ஸ்பீட் இருந்தது. இந்த மொபைலோடைய ரைட் ஹேண்ட் சைடில் நமக்கு வால்யூம் அண்ட் பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. அண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டியூவல் சிம் அண்ட் SD கார்ட் ஸ்லாட்டும் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே நமக்கு ஒரு 3.5mm ஹெட்செட் ஜாக், ஒரு பிரைமரி மைக், ஒரு Type-C போர்ட் அண்ட் ஸ்பீக்கரும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்படியே நம்ம கேமரா அண்ட் ரிசீவருக்கு மேலே பார்த்தோன்னா நமக்கு ஒரு நாய்ஸ் கேன்சலிங் மைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலுக்கு நமக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. அண்ட் இதுக்கு ஃபேஸ் அன்லாக்கும் கொடுத்துருக்காங்க. கூடவே இதுக்கு 60 Hz ரெஃப்ரெஷிங் ரேட்டும் இருக்குது. அண்ட் இந்த ஃபோனுடைய டிஸ்பிளே AMOLED டிஸ்பிளே உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இந்த ஃபோனுக்கு 7.38mm டைமென்ஷன் அண்ட் 171 grams வெயிட் தான் இருக்குது. ஸோ Vivo V20ன்றது ரொம்பவே ஒரு மெலிசான ஸ்டைலிஷான ஒரு ஃபோன் தான். நான் இந்த மொபைலுடைய கேமராவை யூஸ் பண்ணி எடுத்த வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸை காட்டுறேன். எப்படி இருக்குன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஃபோனுடைய பேக் கேமராவில் 4K ரெக்கார்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த மைக்கும் கனெக்ட் பண்ணலை, அப்படி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஆடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். கலர் கான்ட்ராஸ்ட் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லா விஷயங்களையுமே அழகாக எடுத்து காட்டுது. ஓகே, இப்போ நம்ம வைட் ஆங்கிளில் இருக்கோம். அப்படியே மேக்ரோக்கு போய் பார்க்கலாம். டீட்டெயிலிங்லாம் சூப்பராக எடுத்து காட்டுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அது என்னன்னா, நம்மளால் ஃப்ரண்ட் கேமரா அண்ட் பேக் கேமரா அது ரெண்டுத்தையுமே அட் அ டைமில் யூஸ் பண்ண முடியும். அதுவும் எந்த மாதிரி ஸ்க்ரீனில் வேணாலும் வச்சு நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி நம்மளால் அட் அ டைமில் மேக்ரோ ஷாட்ஸையும் எடுக்க முடியும், வைட் ஆங்கிள் ஷாட்ஸையும் ரொம்பவே கிளியராக எடுக்க முடியும். ஆகிக்கிட்டு இருக்கு. என் கை இப்போ லைட்டாக ஷேக் ஆகுது. ஆனால் ஸ்க்ரீனில் எந்த விதமான ஷேக்குமே தெரியல. ஆனால் இதுக்கும் மேலே ஷேக்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்ட்ரா ஸ்டேபிள் மோடுன்னு ஒன்று வேறு கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாரிட்டி எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இந்த ஃபோனுடைய கேமராவை உட்காந்து இன்ச்சு பை இன்ச்சு செதுக்கியிருப்பாங்க போல். உண்மையிலே வேறு லெவலில் கேமராவை கொடுத்துருக்காங்க. ஒரு பிக்சராக இருந்தாலுமே சரி, இல்லை ஒரு வீடியோவாக இருந்தாலுமே சரி, அதில் இருக்கக்கூடிய யூனிக்கான விஷயங்களை இந்த கேமராக்கள் ரொம்பவே கிளியராக காட்டுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ ஃபோட்டோ எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்ட் இந்த ஃபோனுக்கு ஒரு மெட்டாலிக் பாடியையும் கொடுத்துருக்காங்க. வெல் மேக்ஸிமமாக எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயம், இந்த Vivo V20 அப்படின்ற பாக்ஸில் மேட் இன் இந்தியா அப்படின்ட்டு முத்திரை குத்திருப்பாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா எல்லாருக்குமே சூட் ஆகிற மாதிரி தான் இந்த ஃபோனை டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக கேமராவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இம்பார்ட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. வெல் இது என்னுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் மட்டும்தான். நான் இன்னும் கேம்ஸ்லாம் இல்லை அவ்வளோவா விளையாடலை. ஆனால் நான் பார்த்த வரைக்குமே வந்துட்டு 720Gயில் நம்மளால் ஒரு டீசென்ட் கேம் பிளேயே விளையாட முடியும். 720Gயில் COD மொபைலே அல்ட்ரா ஹெச்டியும் லேகே இல்லாமல் வருதுன்னா பார்த்துக்கோங்களேன். அண்ட் இதோடைய சார் ரேட்டிங், ஹெட்டுக்கு இது 0.89 அண்ட் பாடிக்கு 0.49 அப்படின்ட்டு சார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. ஸோ நீங்கள் இந்த Vivo V20 பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேரும் பண்ணிவிடுங்க. வெல் நான் எதையாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா அதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கனை அமைக்க விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோலாம் உங்கள் கைக்கு டான்னு வந்து சேரும். அப்படியே நம்ம சேனல் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜும் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். அண்ட் நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் மக்களே, see ya.